Hi guys, welcome back to my channel. So, in this video, we will talk about very affordable products, very easy to get products, which we will create an evening glam look. So, in this makeup look, we will talk about very easy and very affordable products, which we will create in this makeup look. And very easy to create this makeup look. We will very easy to create this makeup look. And products are easy available to products. And நீங்க Nike, Amazon, Myntra, Flipkart இந்த மாதிரி எல்லா ஆன்லைன் வெப்சைட்ல உங்களுக்கு ஈஸியா கிடைக்கிற மாதிரியான ஒரு ப்ராடக்ட்ஸ் தான் and ப்ராடக்ட்ஸ்மே வந்து ரொம்ப अफோர்டபிள் லைக் 200 to 300 maximum அந்த ரேஞ்ச்ல தான் இருக்கு எல்லாமே அந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ் வெச்சு தான் நம்ம வந்து இன்னைக்கு இந்த ஒரு ஈவினிங் கிளாம் லுக் கிரியேட் பண்ண போறோம் இந்த மேக்கப் லுக் நான் எப்படி கிரியேட் பண்ணனும் தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கம்ப்ளீட்டா பாருங்க and நீங்க என்னோட சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துட்டு இருக்கீங்கனா மறக்காம Subscribe பண்ணிக்கங்க and பெல் ஐகான் கிளிக் பண்ணிக்கங்க so that என்னோட வீடியோஸ் எதுமே மிஸ் பண்ணாம நீங்க பார்க்கலாம் so நம்ம இப்போ வந்து இந்த மேக்கப் லுக் எப்படி கிரியேட் பண்றதுன்னு பார்க்கலாம் So first part is face the moisturizer use panna So moisturizer is Nivea moisturizer So normal Nivea moisturizer makeup personally enak almost neenga paathirpeenga ella video la na vandha indha moisturizer use panna oily skin So, this moisturizer makeup can work very well. That's why we use this moisturizer. Now, primer. Primer is blue heaven oda inda or primer eduthirukka so idu ungalku pathina around 300 andha mari range la varum like offer la irukumbodhu so idu vandu actually pathina enak romba pidicha or primer normally na vandu eppoma use pandra or primer idhe maadhiri pathina ungalku sugar la or primer irukku adu almost ungalku 600 kitta varum sugar la andha primer ungalku enna vela seidha adhe Work the idum pono, rumba rumba nalark, super arc, silicone base primer, super a work hour. So, look oily skin arcomodi in the Mario primer use panam, look skin a conalarco and makeup a me and the rubber flawless our help on. So, now in the primer on the rumba use pono, ella makeup come in. Ella makeup kume use panna and daily regular basis ah indha primer na use pandren so next na vandha insight oda indha hd concealer palette eduthirukka idhila or orange color shade eduthittu enoda vaai suttiyum and kannukku keela inge ellame vandha indha pigmentation irukala so discoloration adha vandha na hide panikka pora and kannukku keela romba light ah da eduthirukka ena indha or concealer nalla blend aagum adanalai light ah da use panniterukka So I'm gonna take Lakme in the foundation. This is a very affordable range, like 400 rupees. 400 rupees, it's a foundation. Nama solla in the foundation and recent favorite foundation. Ena skin tone ka apta match agadu. And romba beautiful ana or foundation, romba light white. Sollave mudiyala enala enak andha alu indha foundation romba pidichirukku. So அடுத்து பாத்தீங்கன்னா ஃபவுண்டேஷன் அப்ளை பண்றது சோ அதுக்கு நான் வந்து ஃபவுண்டேஷனை கையில போட்டு நிர்க்க கையில போட்டுட்டு நான் வந்து என்னோட ஃபிங்கர்ஸ்ல ஃபேஸ் ஃபுல்லா வந்து நீட்டா அப்ளை பண்ணிட்டேன் சோ தட் நீட்டா நான் வந்து பிரஷ்ல ப்ளெண்ட் பண்ணும்போது எனக்கு கரெகட்டான ஒரு கவரேஜ் கிடைக்கும்ன்றதனால சோ இப்போ நான் வந்து பேக்கோட ஃபவுண்டேஷன் பிரஷ் வந்து ப்ளெண்ட் பண்ணிட்டு இருக்க நீங்க பார்க்கலாம் எவ்வளவு ஃப்ளாலெஸா வந்து ப்ளெண்ட் ஆகுது ஏனா அவ்ளோ லிக்விடா இருக்கு இந்த ஃபவுண்டேஷன் So, we have liquid blend pannumbodhu. And concealer is wet and wild concealer. This is a medium shade. So, we have shade in the description. And I have to highlight pannanamo, forehead area, under the eyes and chin areas. I have to apply concealer. Apply pannikta, pack oda, concealer brush. This is neat blend pannikta. So neeta blend panni mudicha odane enakku vandu as a eye vandu base avum idhe na vandu use panikta so that ipo na vandu use panikta adukaduthu marubadi blend pandra avasiyam irukada adanalai na vandu ipave na vandu blend panikta
ஸோ பவுடர் நான் வந்து இன்சைட்டோட இந்த ஒரு பவுடர் எடுத்திருக்கேன், ஃப்ளாலெஸ் மேட் ஃபினிஷிங் லூஸ் பவுடர் எடுத்திருக்கேன். இது ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால நான் வந்து என்னோடய பேக் ஆஃப் த ஹேண்டில் நல்லா டஸ்ட் அவுட் பண்ணிவிட்டு ஜஸ்ட் லைட்டாக செட் பண்ண போல. ஸோ என்னோடய அண்டர் ஐயெல்லாம் வந்து நீட்டாக இந்த பவுடரை வச்சு நான் வந்து நீட்டாக செட் பண்ணிக்கிட்டேன். அண்ட் இந்த பவுடராலே வந்து என்னோடய ஹோல் ஃபேஸுமே நான் வந்து செட் பண்ணின்னுருக்கேன். அண்டு லைட்டாக எல்லோவாக இருக்கிறதுனால ரொம்ப மினிமலாக எடுத்திருக்கேன். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இன்சைட்டோட இந்த டார்க் கலர் எடுத்திருக்கேன் கான்டோர் பண்ணுறதுக்காக. ஸோ ஃபஸ்ட்டு நான் வந்து என்னோடய ஃபிங்கரில் அப்ளை பண்ணிக்கிட்டேன். அப்ளை பண்ணிக்கிட்டு லைட்டாக ஒரு பிளெண்டிங் ப்ரெஷ்ஷை வச்சு நீட்டாக வந்து பிளெண்ட் பண்ணிக்கிட்டேன். ஸோ அதை செட் பண்ணுறதுக்காக எசன்ஸோட இந்த கான்டோர் பவுடரை வச்சு நீட்டாக அதை வந்து லைட்டாக செட் பண்ணிக்கணும். அந்த ஒரு கன்சீலர் அது வந்து க்ரீம்ன்றதுனால நான் இதை வந்து செட் பண்ணினிருக்கேன். அண்ட் அதுலேயே வந்து நீட்டாக என்னோடய ஃபோர்ஹெட் ஏரியா இங்கே எல்லாமே வந்து அந்த பவுடர் வச்சே நான் வந்து கான்டோர் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஐஷேடோ. ஐஷேடோக்கு நான் வந்து மேக்கப் ரெவல்யூஷன்லேருந்து இந்த பேலட் எடுத்திருக்கேன், ரீலோடட் பேலட் இது. இதுலேருந்து ஒரு ஃபஸ்ட்டு நான் ஹைலைட்டை வந்து செட் பண்ணிட்டேன் ஒரு ட்ரான்சிஷன் ஷேடு வச்சு. அடுத்து ஒரு ப்ரௌன் கலர் எடுத்துட்டு அதில் வந்து நான் வந்து இந்த ஹைலாஷஸ் கர்ல் பண்ணுறோம்ல அதை வச்சு இந்த மாதிரி ஷேப் பண்ணியிருக்கேன். ஸோ இது வந்து ரொம்ப ஈஸியான ஒரு ஹை லுக், ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம், எல்லோரும் பண்ணிடலாம். ஸோ அந்த இந்த மாதிரி நான் வந்து அந்த கர்லரை வச்சு நான் வந்து நீட்டாக வந்து ஷேப் பண்ணிவிட்டு அந்த பென்சில் ப்ரெஷ்ஷை வச்சு நீட்டாக பிளெண்ட் பண்ணின்னுருக்கேன். அந்த ஒரு ஷேப்பை வந்து நல்லா டார்க்காக டிஃபைன்டாக இருக்கணுன்றதுக்காக. ஸோ கார்னர் ஆஃப் த ஹைஸ்லேயுமே வந்து நீட்டாக பிளெண்ட் பண்ணிக்கிட்டேன். அண்ட் அதுக்கடுத்து ஒரு ப்ளஃபி ப்ரஷ் அந்த மாதிரி எடுத்துகிட்டு கொஞ்சம் மேலே அந்த ஹாஷ் லைன் இல்லாமல் இருக்கணுன்றதுக்காக ரெண்டு இடத்துலையுமே வந்து சீம்லெஸ்ஸாக வந்து இருக்கணுன்றதுக்காக பிளெண்ட் பண்ணிக்கிட்டேன். அடுத்து ஒரு ஷிம்மர் எடுத்துருக்கேன், கோல்டு, பயங்கர பிக்மெண்டடாக இருக்குது. ஸோ அந்த ஷிம்மர் வந்து அந்த ஐலிட் அந்த இடத்துல கேப் இருக்குல்ல அந்த இடத்துல வந்து நான் வந்து அப்ளை பண்ணின்னுருக்கேன். ஸோ ரொம்ப ரொம்ப பிக்மெண்டடாக இருக்குது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த பேலட் வந்து பிகினர்ஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்த்து வாங்கலாம். அண்ட் அதுக்கடுத்து மறுபடியும் கொஞ்சம் பென்சில் ப்ரெஷ்ஷை வச்சு அந்த க்ரீஸ் ஏரியாவை வந்து மறுபடியும் கொஞ்சம் டிஃபைன்டாக இருக்கணுன்றதுக்காக பிளெண்ட் பண்ணின்னுருக்கேன். ஸோ இப்போ வந்து என்னோடய ஹை லுக் எல்லாம் முடிஞ்சிருச்சு. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா ஐலைனர். ஐலைனர் நான் வந்து எசன்ஸ்லேருந்து எடுத்திருக்கேன். இது வந்து இருக்கிறதுலே ரொம்ப அஃபோர்டபுளான ஒரு ஐலைனர். அண்ட் நான் ரொம்ப வருஷமாக இதை யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கேன், ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கு, நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ ஒரு நல்ல விங்க் ஐலைனர் மாதிரி நான் வரைஞ்சிக்கிட்டேன். ஸோ அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இன்சைட்லேருந்து இந்த காஜல் கோல் காஜல் பென்சில் எடுத்திருக்கேன். ரொம்ப லைட்டாக வந்து வாட்டர் லைனில் வந்து நான் வரைஞ்சிக்கிட்டேன். அண்டு அப்போ வாட்டர் லைன்லுமே நான் வந்து டைட் லைன் பண்ணின்னு இருக்கேன் சேம் காஜல் யூஸ் பண்ணி. ஸோ எசன்ஸ்லேருந்து பார்த்திங்கன்னா என்னோடய ஃபேவரட் மஸ்காரா அண்ட் ஒன் ஆஃப் மை சொல்லா என்னோடய ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு மஸ்காரா. எல்லா வீடியோஸ்லையுமே அண்ட் நான் பர்சனலாக வெளியே போகணுன்னாலும் இந்த மஸ்காரா தான் யூஸ் பண்ணுறேன். ஈச் அண்ட் எவ்ரி ஹேர்ஸுமே இது வந்து கவர் பண்ணும் நம்மளோட ஹை லேஷஸில், அந்த அளவு ரொம்ப நல்லாயிருக்கு. ஸோ லோவர் அண்ட் அப்பர் லேஷஸ் ரெண்டுலேயுமே நான் வந்து இந்த மஸ்காராவை யூஸ் பண்ணிட்டேன். ப்ரான்சருக்கு வெட் அண்ட் வைல்டோட இந்த ஒரு ப்ரான்சர் எடுத்திருக்கேன், லைட்டாக வந்து ப்ரான்ஸ் பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு வந்து பர்சனலாகவே ஸ்கல்ப்டிங் ரொம்ப பிடிக்கும், என்னோடய ஃபேஸில் வந்து அந்த கான்டோர் எல்லாம் இருக்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ மிஸ் கிளேரோட இந்த ப்ளஷ் பேலட் எடுத்திருக்கேன். இதில் வந்து ரெண்டு கலரும் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி அந்த லாஸ்ட் அண்ட் செகண்ட் கலர் ரெண்டும் மிக்ஸ் பண்ணி நான் வந்து எடுத்துன்னு எடுத்துட்டு நல்லா பிக்மெண்டடாக இருக்குது இந்த மிஸ் கிளேரோட ப்ளஷ். ஜஸ்ட் ஒரு வாட்டி தான் நான் டிப் பண்ணேன், அதுலேயே வந்து அவ்வளோ பிக்மெண்டடாக இருக்குது. அண்ட் இந்த கலர் எனக்கு ரொம்ப சூட் ஆச்சுன்னு ஃபஸ்ட் டைம் நான் ஃபீல் பண்ணேன் ப்ளஷில். ஏன்னா அது வந்து கொஞ்சம் அடிக்கிற மாதிரி இருந்துச்சு கலர், அதனால் நான் எப்படி இருக்குமோன்னு நினச்சேன். ஸோ ஹைலைட்டிங்க்கு வந்து இன்சைட்டோட இந்த க்ரீம் ஹைலைட்டர் எடுத்திருக்கேன். அண்ட் என்னோடய பிரிட்ஜ் ஆஃப் த நோஸ் அண்ட் ப்ரோபோன் ஏரியா இங்கெல்லாம் வந்து கையிலே வந்து ஃபிங்கர்ஸ்லேயே நான் வந்து அப்ளை பண்ணிக்கிட்டேன். ப்ரஷில் அந்த அளவு இது பிளெண்ட் ஆகாது, அதனால் நான் ஃபஸ்ட்டு வந்து என்னோடய ஃபிங்கர்ஸ்லேருந்து சீக் போன்ஸில் அப்ளை பண்ணிட்டேன். அப்ளை பண்ணிவிட்டு அண்ட் தென் ப்ரஷ்ஷை வச்சு பிளெண்ட் பண்ணிக்கிட்டேன். ஸோ இந்த ஒரு ஹைலைட்டர் வந்து கையில் நல்லா பிளெண்ட் ஆகும். அண்ட் தென் பார்த்திங்கன்னா என்னோடய இன்னும் கார்னர்ஸ்லேருந்து மிட் ஆஃப் த ஹை வரைக்கும் சேம் ஹைலைட்டர் யூஸ் பண்ணி நான் வந்து ஒரு ஹேங்லோர் ப்ரஷ்ஷை வச்சு அப்ளை பண்ணிக்கிட்டேன். ஏன்னா என்னோடய கண் வந்து ரொம்ப குட்டி, அதனால் எனக்கு பெருசாக தெரியுன்றதுனால. ஸோ ஹைலைனரையும் நான் வந்து இன்னும் கார்னர்ஸில் அப்ளை பண்ணிவிட்டேன் கொஞ்சம் ஷார்ப்பாக தெரியணுன்றதுனால. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா லிப்ஸ்டிக்குக்கு நான் வந்து இன்றைக்கி கலர் ஸ்டுடியோலேருந்து இந்த ஒரு லிப்ஸ்டிக் எடுத்திருக்கேன். இது வந்து நான் வந்து ஸ்டோரில் வாங்கினேன், ஹெல்த் அண்ட் க்ளோ ஸ்டோரில். ஸோ
இந்த ஒரு லிப்ஸ்டிக் வந்து ஆன்லைனில் கிடைக்குமான்னு தெரியல. அப்படி இருந்தால் உங்களுக்கு நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், செக் பண்ணிக்கலாம். பிகாஸ் இந்த கலர் வந்து ரொம்ப நல்லாயிருக்கு, டஸ்கி ஸ்கின் டோனுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குது. ஃபர்ஸ்ட் டைம் தான் நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். நல்ல ஒரு டெரக்கோட்டா கலரில் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆக்சுவலாக மேக்கப் பார்த்தீங்கன்னா ஃபினிஷ் ஆகிடுச்சு. ஸோ நான் போய் என்னோடய ஹேர் அண்ட் ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு வந்து உங்களை பார்க்குறேன். ஸோ நான் போய் என்னோடய ஹேர் செட் பண்ணிவிட்டு லைட்டாக கேர்ள் பண்ணியிருக்கேன் என்னோடய ஹேரை, அண்ட் ஹைலாஷஸ் அப்ளை பண்ணியிருக்கேன், அண்ட் என்னோடய சாரீ சேஞ்ச் பண்ணிவிட்டேன். ரொம்ப அஃபோர்டபுளான ப்ராடக்ட்ஸ் யூஸ் பண்ணி நம்ம எப்படி வந்து ஒரு ஈவினிங் கிளாம் லுக் க்ரியேட் பண்ணலான்றது தான் இன்றைக்கி நான் வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணேன். ஸோ நீங்கள் பார்த்துருப்பீங்க, நான் யூஸ் பண்ண ப்ராடக்ட்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப ஈஸியாக உங்களுக்கு கிடைக்கிற ப்ராடக்ட்ஸ் தான் ஆன்லைனில், அண்ட் ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுளான ப்ராடக்ட்ஸ், ரொம்ப கம்மியான ப்ரைஸில் கிடைக்கிற ப்ராடக்ட்ஸ் தான். ஸோ நார்மலாக நான் வந்து ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகும்போது நம்ம எப்படி ரெடி ஆகலான்றதுக்காக தான் இந்த ஒரு மேக்கப் லுக் நான் வந்து கிரியேட் பண்ணியிருக்கேன். ஐ ஹோப் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். தேங்க்யூ ஸோ மச் ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ. ஸோ நீங்கள் என்னோட சேனல் ஃபஸ்ட் டைம் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அண்ட் பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். ஸோ தட் என்னோட வீடியோஸ் எதுவும் மிஸ் பண்ணாமல் நீங்கள் பார்க்கலாம். ஸோ நான் இதே மாதிரி ஒரு பியூட்டிஃபுல்லான அண்ட் ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோட உங்களை பார்க்குறேன். அண்டில் தி வீக், டேக் கேர், பை பை.